ஹாய் ஆல். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து 7:20 ஆகுதுங்க. நான் நைட்டு டின்னருக்கு வந்து தக்காளி தொக்கு அதுக்கப்புறம் தோசை தான் பிளான் பண்ணியிருக்கேன். வாங்க என்னோட டின்னர் ப்ரிப்ரேஷன் பார்க்கலாம். இந்த தோசைக்கான மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 2 கப் பச்சைப்பயிறு, 1 கப் துவரம் பருப்பு, 1 கப் பார்த்தீங்கன்னா மசூர் தால் பருப்பு. இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் கிரைண்ட் பண்ணுறப்போ பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம், இஞ்சி, உப்பு எல்லாம் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூடவே குட்டி குட்டியாக நறுக்கின வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாவை ஒரு 30 மினிட்ஸ் ரெஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம உடனேவே தோசை வாக்கலாங்க. இந்த மாவு புளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து தக்காளி வதக்கல் தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தக்காளி, சாம்பார் பவுடர், உப்பு எல்லாம் போட்டு நல்லா வதக்கினோம் அப்படின்னா நம்மளோட எம்மியான தக்காளி வதக்கல் ரெடி ஆகிடும். இந்த தோசை பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டேக் கேர் அண்ட் பாய்.